ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ்நாடு சமையல். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு சமையலில் புட்டம்பர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பண்ணுறதுக்கு நான் இப்போ 1 கப் பொன்னி பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம். கைக்குத்தல் பச்சரிசினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நம்ம இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்தாச்சு. இதை நல்ல தண்ணியில் 1 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி இருக்கு. இதை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம், தண்ணி எதுவும் இல்லாமல். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு வெள்ளை துணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 5 நிமிஷம் அரிசியை அந்த ஈரப்பதம் போகிறது வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஈரப்பதம் போயிடுச்சு. இந்த அரிசியை இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல நைஸாக இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்தாச்சு. இருக்கட்டும். இப்போ 1/2 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1/2 கப் சர்க்கரை சரியாக இருக்கும். இதை நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இது இல்லைன்னா கடைகளில் சீனின்னு கிடைக்கும். அது இதே மாதிரி தான் பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 1/2 மூடி தேங்காய் எடுத்து நல்ல பொடியை துருவி வச்சுருக்கேன். அதை இதில் பேனில் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்து வச்சிருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் பொடி பண்ணி வச்சிருக்க மாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஈரப்பதம்லாம் போகும். அப்புறமா நம்ம ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் கருகாமல் இருக்கும். பாருங்க, மாவு இந்த மாதிரி மணல் மாதிரி வறுபட்டுருக்கணும். அதனால நல்ல மணல் மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா வறுத்து வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா 3 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சுவையான புட்டம்பர் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ்நாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க.